கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ரொம்பவே மன உளைச்சலாக இருக்குங்க. ஏன்னா எல்லா பக்கமும் அடி மேலே அடி விழுந்துகிட்டு இருக்கு. புது சேனல் ஆரம்பித்தோம், அங்கேயும் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. போகி பண்டிகை சூப்பராக கொண்டாடணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தீபா. வித்தியாச முறையில் பண்ணி அபிராமியமாக மனசை கொஞ்சமாவது கவரணும். இவன் ஒன்றும் முட்டாள் கிடையாது, எல்லாமே தெரியுது அப்படிங்கிற எண்ணத்தை அபிராமியம்மா மனசில் விதைக்கணும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க தீபா. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா தந்திரமான முறையில் திட்டமிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் என்ன ஸ்கோர் மேலே ஸ்கோர் பண்ணிகிட்டே போகிறான். இருப்பினும் அபிராமி அம்மாவுக்கு தீபா பர்ஃபார்ம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. அவங்கள கண்டிப்பாக கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு செயல் செய்யணும். என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா மீனாட்சி கேட்குறாங்க தீபா கிட்ட, பண்டிகையெல்லாம் கலக்கிற அபிராமி அம்மா மனசில் இடம் பிடிச்சிருவோப்புல இருக்குது. கார்த்தி யதார்த்தமாக வராங்க. அந்த இடத்துல என்ன நீ நடக்குது? இல்லை கார்த்தி, பெயிண்டிங்லாம் சூப்பராக அடித்தா, வீட்டு டெக்கரேஷனும் நல்லபடியாக தான் பண்ணுறா. ஆனால் அபிராமி அம்மா தீபாவை பார்த்தா முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இதை நான் நோட் பண்ணேன். கார்த்தி, நீ அம்மா பிள்ளை தான், அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிற. இருப்பினும் பொண்டாட்டியை விட்டு கொடுத்துடாத கார்த்தி. பொண்டாட்டிக்கு கொஞ்சமாவது ஆறுதலாக இருந்து இரு, சரியா? நான் ஆதரவாக இருப்பேன் அண்ணி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரிப்பா, நான் அதுவும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடு. அதெல்லாம் இல்லை, நீங்கள் கரெக்டாக தான் பேசுகிறீங்க. அம்மாவோட மனசில் தீபாவை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரில. சரிப்பா, இங்கே சில பல சதி வேலையே நடந்துகிட்டு இருக்கு. என்ன ஐஸ்வர்யாவை பற்றி தானே சொல்கிறீங்க? அவங்க மேலேயும் கண்ணோட்டம் வச்சுக்கிறேன். ஏன்னா நிச்சயம் தீபா மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஏழரை இழுக்கு தான் செய்வாங்க. அது என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்கிற மாதிரி கார்த்திகிட்ட சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. நம்ம மீனாட்சி, என்னங்க ரொம்பவே கெடுபடியாக உங்கள் பக்கம் எல்லோரும் கண் வைக்கிறாங்களா? எப்போ பார்த்தாலும் இப்படியே நடக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. போகி ஃபங்க்ஷன் கொண்டாடணும். எப்படிங்க கொண்டாடுவீங்க? பழசெல்லாம் எரிச்சு தான் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்கவுங்க பொருளை எரிக்கணுங்கிற மாதிரி தான் தீபா பேசியிருக்காங்க. அந்த இடத்துல எல்லா திங்ஸும் எரிக்கிறதுக்கு ஒத்துமொத்தமாக துணியை வச்சுருக்காங்க. எல்லாரும் கொடுத்துருக்காங்க தேவையில்லாதெல்லாம். அப்போன்னு பார்த்து ஐஸ்வர்யாவுக்கு ஒரு நாணயோதயம் வருது. என்னென்னா அபிராமி அம்மாவோட கல்யாண புடவை இந்த போகி பண்டிகைக்குள்ளே சொறி விட்டுட்டா என்ன ஆச்சு? நிச்சயம் எரிச்சு விட்டானா கடைசி நேரத்தில் அபிராமி அம்மா கிட்ட பார்த்துங்கிட்ட உங்கள் கல்யாண புடவை அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி புடவை எரிச்சு விட்றதுக்காக அந்த லக்கேஜை சேர்த்துட்றாங்க. அந்த பழைய துணிக்குள்ளே தீபா வச்சுருந்தாங்க சொன்னல, அதோட துணியாக மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அபிராமி அம்மாவோட கல்யாண புடவை எல்லோரும் கார்டன் ஸ்பேஸில் உட்காந்துட்டு இருக்கப்ப தீபா மட்டுக்கும் புடவையெல்லாம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்பார்க்காத நேரத்தில் தீபா மட்டும் பற்ற வைக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன இவ பற்ற வைக்க மாட்டேங்கிறா, என்னது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக புடவை பற்ற வச்சுட்டாங்க. வச்சு பார்த்தா திகுதிகுன்னு எரிய ஆரம்பிச்சிருது. புடவை லைட்டாக தெரிஞ்சோன்னே, அத்தை அது உங்கள் கல்யாண புடவையாச்சு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா பேசிடுறாங்க. உடனே அந்த புடவை எடுத்துடுறாங்க. 30 வருஷமாக பாதுகாத்த இந்த புடவையை இப்படி அநியாயமாக எரிச்சிட்டியடி, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? என் மனசை கொல்லணும் ரணப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணுறியா? அத்தை தெரியாமல் நடந்துச்சு தப்பு. என்னது தெரியாமல்? எப்படி என் பீரோக்குள்ளே வச்சுருந்த புடவை எப்படி இதுக்குள்ளே வந்திருக்கும்? தம்பி, ஐஸ்வர்யாவோட திட்டம் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா வந்துச்சு பாருங்க கோவம். தீபா கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. பார்த்தா இது எல்லாம் ஐஸ்வர்யா கனவு காண்டுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி புடவை வைக்கிறது எப்படி இருந்தாலும் பார்த்துருவாங்க. அந்த புடவை எடுத்துருவாங்க நம்ம கார்த்தி. இது மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் கொண்டு போவாங்க. புடவையில் வேறு ஏதோ ஒரு முக்கியமான புடவையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அந்த குப்பைத்தொட்டியில் தேடுற மாதிரி பழைய துணிக்குள்ளே ஐஸ்வர்யா தேடுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாட்டி விட்டா நிச்சயம் தீபா கண்ணம் பழுத்துருங்கிற மாதிரி தான் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அந்த இடத்துல என்ன தம்பி இப்படி குப்பையை நோண்டுற மாதிரி நோண்டிகிட்டு இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கார்த்தி சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஓ, இது எல்லாம் சாரோட வேலையா? இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா, அண்ணி என்ன நீ பழைய துணி தான் எல்லாமே இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. என்ன நான் நினச்சேன்? நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கலையா அண்ணி? நான் வேணா சொல்லட்டுமா? ஐயோ, திருப்பி நம்மலாம் திருந்திட்டோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவன் வேற பகிரமாக எல்லாத்தையும் சொல்லிட போகிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, என்னது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தீபா எதுவும் முக்கியமான லக்கேஜ் எதுவும் எரிச்சிட்டானா என்ன பண்ணுறது தான். அதில் நம்மளோட ஜாம் அதுவும் இருந்துச்சான்னு செக் பண்ணேன்.